ஹலோ ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளும் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. இனிமேல் அடிக்கடி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், ஏஎம்எஸ் மிஷின் வந்து எடுக்கலாமா, ஏஎம்எஸில் வந்து அவருக்கு ஒரு 26,000 வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக ஏஎம்எஸ் அப்படின்றது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஒரே பிரிண்டரில் மல்டி கலர் யூஸ் பண்ணக்கூடியது தான் வந்து ஏஎம்எஸ் அப்படின்வாங்க. பட் அது வந்து யூஸ் பண்ணலாமா வேண்டாமா, அதாவது பேம்பு லேப் இன்னும் நிறைய மாடலில் இருக்குது, கிரியாலிட்டி, எனிக்யூபிக், நிறைய இதில் இருக்குது. பட் அது வந்து எடுக்கலாமா வேண்டாமான்றது என் சஜஷன் விட நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக டீட்டெயில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து மிஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் உண்டு. உங்களுக்கு வேறு ஏதாவது 3D பிரிண்டிங்கில் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இப்போதைக்கு இந்த 3D பிரிண்டிங் மாடல் வந்து டவுன்லோட் பண்ணிட்டோம். இப்போ டவுன்லோட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து நான் ஸ்லைஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து என்ன மிஷினோ அதுக்கான செட்டிங்லாம் செலக்ட் பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் ஸ்லைஸ் பண்ண வேண்டியது தான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்லைஸ் பண்ணுறேன். நிறைய இடத்துல வந்து நான் வந்து டைம் லேப்ஸ் மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாகவே ரன் பண்ணியிருப்பேன். அதுக்கு என்ன ரீசன்னா போர் அடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணுன்றதும் பண்ணியிருப்பேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது டைமை பாருங்கள், கிட்டத்தட்ட 40 மினிட்ஸு, ஒரு 4.2 கிராம் தான் வருது. ஓகேங்களா, இதை நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து சிங்கிள் கலர் பிரிண்ட்டு. இது நார்மலாக ஒயிட்டில் மட்டுமே ரன் பண்ணுறேன். இப்போ அதோட டைம் லேப்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓகே, நம்ம இதை இப்போ முடிச்சுட்டு அப்படியே வந்து 3D மல்டி கலரில் ஏஎம்எஸ் யூஸ் பண்ணுறதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மாடல் எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி கலரிங் பண்ணணும் ஒவ்வொன்றா. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 10x ஸ்பீடில் இது ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு வந்து இதில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 15 to 19 மினிட்ஸ் எடுத்துச்சு இந்த கலரிங் பண்ணுறதுக்கு மட்டுமே. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெட், கிரே, ஒயிட் அண்ட் ஸ்கின் கலர். ஸோ 4 கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் பர்டிகுலராக தனித்தனியாக தரணும். இல்லை ஒரு சில மாடல்ஸ் வந்து ஆன்லைனில் இருக்கும், அதுவும் நீங்கள் வந்து டைரெக்டாகவே டவுன்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம செப்பரேட்டாக பண்ணும்போது நம்மளுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வந்து தனித்தனியாகவே கொடுக்க முடியும். எங்கே தேவையோ அது மட்டும் கொடுக்கலாம். உங்களுக்கு 3D பிரிண்டிங் இல்லை வேறு எதை பற்றியாவது நான் பேசணும், அதாவது டெக்னிக்கல் விஷயமாக டிசைனிங்கோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது பேசணும்னு சொன்னீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கான பதிலை சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ஸ்லைஸ் பண்ணியாச்சு. இது ஸ்லைஸ் பண்ணிட்டு இதோட டைமிங்கை பாருங்கள். இதில் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 8 hours பக்கம் வருது. அண்ட் அதோட மெட்டீரியல் சைஸும் எவ்வளோ போகுதுன்னு பார்த்தீங்கன்னா 72 கிராம்ஸ் வந்துருச்சு. 8 hours ரன்னிங் டைம், 72 கிராம் டோட்டல். இதில் வந்து ஃப்ளஸ்டு டவர் அப்படின்ட்டு வந்திருக்கு பாருங்கள். மாடலுக்கு 5 கிராம் தான் ஆகுது. ஃப்ளஸ்டு வந்து 48 கிராம் போகுது, டவருக்கு 20 கிராம் போகுது, மொத்தம் 72. இப்போ ஃப்ளஸ்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த வீடியோ வந்து இந்த ஒரு 3 மினிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகாமல் ஓடும். ஏன்னா ஒரிஜினலாக என்ன நடக்குதுன்றது நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு லேயரில் இதில் வந்து அந்த ஒயிட் பியர்டும் ஒயிட் கலரும் அதுக்கப்புறம் ஸ்கின் கலரும் தான் பிரிண்ட் ஆக போகுது. அந்த ஒரே ஒரு லேயருக்கு இது எவ்வளோ டைம் எடுக்குதுன்றதை மட்டும் பாருங்கள். இதில் நீங்கள் வந்து அந்த ஃப்ளஸ்ட்டுன்னு போட்டுருந்துச்சு இல்லையா, இப்போ வந்து ஃப்ளமெண்ட் வெளியே தள்ளிட்டு இருக்கு பாருங்கள், அதுதான் வந்து ஃப்ளஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் இது நடந்துகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாசில் க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே வந்து பிரிண்ட் பண்ணது பாருங்கள். இது வந்து டவர், ஓகேங்களா, ப்ரைம் டவர் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரைம் டவர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பிரிண்ட் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாவே வரும். இது எதுக்காக வந்து இந்த பர்டிகுலர் ஏரியாவை நான் வந்து ஸ்பீட் பண்ணாமல் அப்படியே நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னா, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ரியல் ஃபீல் வந்து தெரியும், எதுக்கு இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்றது. ஏன்னா 1 hour முடிகிறதும் 8 hours எடுக்கிறதும் ஏன் அப்படின்ட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் கலர் மட்டும்தான் பண்ணியிருக்கு. பார்த்தீங்கன்னா அது பிரிண்ட் பண்ண டைம் வந்து ஒரு 2-3 செகண்ட்ஸ் தான். பட் அது வெயிட் பண்ணுற டைமிங் எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள். இப்போ போயாச்சு. அடுத்த ஃப்ளமெண்ட்டை வந்து ஃப்ளஷ் பண்ணும். ஏன்னா உள்ளே இருக்கிற ஃப்ளமெண்ட்டை வெளியே எடுத்துகிட்டு உள்ளே இருக்க கலர்ஸ் வந்து வெளியே வரணும் இல்லையா? ஸோ அடுத்த ஃப்ளமெண்ட்டை கொடுத்து அதோட கலர்ஸும் சேஞ்ச் ஆகிற வர வெயிட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய ஃப்ளமெண்ட்ஸ் வந்து இதுலேயே வந்து வேஸ்டேஜ் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து அதையும் நான் காமிச்சிருப்பேன் எவ்வளோ வேஸ்டேஜ் ஆகிருக்கு அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட்டு இப்போ ரிட்டன் போயிட்டு ஸ்கின் வந்து சேஞ்ச் ஆகுது, தெரியுதுங்களா? ஸோ இந்த கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகி அப்படியே சேஞ்ச் ஆகும். இப்போ அகைன் ஃப்ளஷ் பண்ணிட்டு மறுபடியும் டவருக்கு வரும். டவரில் வந்து பிரிண்ட் பண்ணிவிட்டு அகைன் உங்களுக்கு ஹோமிங் பொசிஷன் போய்ட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போயிட்டு வரும். இப்படியே தான் வந்து ப்ராசஸ் வந்து ஒவ்வொரு ப்ராசஸாக அகைன் அண்ட் அகைன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து எப்படியும் 3D பிரிண்டிங்கில் ஜாப்ஸ் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா அப்ராட் சைடில் ட்ரை பண்ணுங்கள். நல்ல சேல்ரி. எப்படியும் ஸ்டார்டிங்கே வந்து ஒரு பேசிக், நான் ஒரு டிப்ளமோ அந்த மாதிரி முடிச்சிருக்கேன், இல்லை 12th முடிச்சிருக்கேன், எனக்கு 3D பிரிண்டிங் ஓரளவு தெரியும், டிசைன் தெரியாமல் வெறும் 3D பிரிண்டிங்கு அந்த மிஷினை பற்றி மட்டும் தெரியும் அப்படின்னாலே உங்களுக்கு தாராளமாக ஒரு 60,000 வந்து ஸ்டார்டிங்கில் கிடைக்கும். டிகிரி இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். டிகிரி இருக்கவங்களுக்கு அதை விட அதிகமாகவே கிடைக்கும். யாருக்காவது வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோவே நான் போடுறேன். ஸோ எங்கேயும் ஏஜென்ட் மூலமாலாம் போயிடாதீங்க. ஸோ டைரெக்டாக கம்பெனி காண்டாக்ட் பண்ணி போனீங்கன்னா பெட்டர். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த ஸ்கின் கலர் இப்போ பிரிண்ட் ஆகுது. ஸோ அகைன் போயிட்டு இதே மாதிரி தான் ப்ராசஸ் வந்து இந்த மாதிரி தான் நடக்கும். இதனால தான் உங்களுக்கு வந்து டிலே ஆகுது. இது அதோட டைம் லேப்ஸ். ஓகேங்களா? இப்போ ஏஎம்எஸ் யூஸ் பண்ணுறதுக்கும் சிங்கிள் ஃபிலமெண்ட் யூஸ் பண்ணுறதுக்கும் என்னன்ட்டு உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஏஎம்எஸ் தேவையா இல்லையான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும், உங்களோட கஸ்டமர் அண்ட் டைமிங். இப்போ இந்த பிரிண்ட்டை வந்து பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா 8 hours 73 grams டோட்டலாக போயிருக்கு. அந்த மாடல் எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ இதில் பாருங்கள், நான் இந்த இதை பிரிண்ட் பண்ணிட்டேன், பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் இதுக்கு நான் வேஸ்டேஜ் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ப்ரைம் டவர் அண்ட் அதுக்கப்புறம் பாருங்கள் அதோட வேஸ்டேஜ் இவ்வளோ வந்திருக்கு. ஸோ 5 gram எங்கே இருக்குது, இந்த வேஸ்டேஜ் எங்கே இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் தான் முடிவு பண்ணணும், ஏஎம்எஸ் வந்து தேவையா இல்லை ஏஎம்எஸ் இல்லாமலே நீங்கள் ரன் பண்ணலாமா அப்படின்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ என்ன கேட்டிங்கன்னா ஏஎம்எஸ்ன்றது தேவையில்லாத ஒன்று தான். இல்லை எனக்கு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக எடுக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து எடுத்து கையில் பெயிண்ட் பண்ணிட்டு போகிறதே வந்து நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும். பட் அதுக்கு நீங்கள் வந்து பெயிண்டிங்கும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. தேங்க்யூ.